ഇതെല്ലാം നമ്മുടെ ബീജം ഇട്ടാ. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பஸ் ஹாரன் டவுன்லோட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். டிஎன் பிரைவேட் பஸ் ஹாரன்ஸ் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, போன வீடியோ போட்டிருந்ததில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இந்த வீடியோ போடுங்க ப்ரோன்னு. அதுக்காண்டியே உங்களுக்கு டவுன்லோட் லிங்க் முதற்கொண்டு நான் உங்களுக்கு இதில் வந்து போட்டு உங்களுக்கு நான் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் மொதல் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆழ்ந்த ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறப்போ வந்து உங்களுக்கு உங்கள் ஃபோனுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எதுவும் பிடிக்காத எது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அந்த தப்பை திருத்திக்கணும். வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஹாரன்ஸ் சவுண்ட் தான் போட்டிருக்கு. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என்னை இவ்வளோ இதுக்கும் ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம் கண்டிப்பாக. என்னோடய இன்னொரு சேனலையும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் ஆட் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். அதையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. அடுத்த வீடியோவில்